மயில்கள் பற்றி இதுவரை யாரும் அறிந்திடாத 8 உண்மைகளை இதில் பார்ப்போம். அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது, மயில்கள் 20லேருந்து 30 ஆண்டுகள் வரை உயிர் வாழுமா. பீகாக்குங்கிறது மயில்களோட பொதுவான பெயர் கிடையாதான். ஆண் மயில்களை பீகாக்குனும் பெண் மயில்களை பீஹன்னும் குறிப்பாங்களாம். பீ ஃபவுலுங்கிறது தான் மயில்களோட பொதுவான பெயராம். பெண் மயில் சராசரியாக 3லேருந்து 7 முட்டைகள் இடுமா. அதை அடைகாத்து குஞ்சு பொறிஞ்சதும் தாய் மயில் கோழிகளை போல் அதை பாதுகாத்து வளர்க்குமா. 1963 தான் இந்தியாவோட தேசிய பறவையாக மயிலை அறிவிக்கப்பட்டது. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 மயில்களை வீட்டில் வளர்க்க தடை செய்கிறாங்க. வேட்டையாடுறதுனாலையும் மக்கள் தொகை பெருக்கத்தினாலையும் மயில்களோட எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டு தான். இப்போதைக்கு இந்தியாவில் ரொம்பவே குறைவான எண்ணிக்கையில் தான் மயில்கள் இருக்குன்ட்டு ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது.